ஹை கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இஃப் த வாய்ஸஸ் மெமரியோட எபிசோட் 27 and 28 தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமாவில் ஒரு 2 எபிசோட்ஸ் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கான சரியான சப்டைட்டில்ஸ் வந்து எனக்கு கிடைக்கல. கிடைச்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ட்ராமாவுக்கான மற்ற எபிசோட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ரிகர்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணுற மாதிரி வந்திருப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோனோட அப்பா வந்திருப்பாங்க. என்னடா நடக்குது இங்கே, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நின்றுப்பாரு. நம்ம ஹீரோ வந்துட்டு ஒன்றும் இல்லை அங்கிள், எதுவும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கையாட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோனோட அப்பா கேட்பாங்க, உங்களுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மாஸ்டர் அண்ட் அப்ரண்டிஸாக இருந்தோம், இப்போ தான் பக்கமாக லவ்வர்ஸ் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு சரி ஓகே, நீ வந்துட்டு என் பொண்ணுக்காக என்னென்ன செய்வேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, கண்டிப்பாக நான் உங்கள் பொண்ணுக்காக என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமனாரை உஷார் பண்ணுற மாதிரியே நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீ வந்துட்டு எப்போயுமே என் கூட என் ரூமில் தான் தூங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. நீ வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை அங்கிள் நான் வந்து 2 நாள் தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி நீ வந்து 2 நாள் தான் ஆச்சா, சரி ஓகே, அதுக்கப்புறம் நான் சொன்னதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு வந்து ஒரு பக்கம் சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஹீரோ போனதுக்கப்புறம் ஹீரோயின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவனை பற்றி என்ன தெரியும், நீ லவ் பண்ணுற அப்படிங்கும்போது, எனக்கு அவரை பற்றி எல்லாமே தெரியும்ப்பா, அவருக்கு 30 வயசு ஆகுது, பிளட் குரூப் ஓ டைப்புலாம் சொல்லும்போது, சரி அவன் எங்கே படித்தான், அவன் ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, அவன் பேக்ரவுண்ட் என்ன, ஏதாவது தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. பட் ஹீரோயினுக்கு எதுவும் தெரியாது. நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோ வந்து ஹீரோயின் அப்பா சொல்லியிருப்பார்ல, நீ என் கூட தான் தூங்கணும்னு சொல்லிட்டு, அவங்க 2 பேரும் ஏதோ பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. எங்கே படித்த, எத்தனை பேர் லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஹீரோனோட அப்பா கொஷின் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ ஆன்சர் பண்ணிட்டுருப்பாரு. இதெல்லாம் ஒட்டுக்கிட்டு நம்ம ஹீரோயினும் போயிட்டு பார்த்திங்கன்னா தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹீரோயினே செஞ்சுருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஆச்சரியம். ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஹீரோயின் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதே கிடையாது. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோட அப்பாக்காக டேபிள்லாம் வந்து எடுத்து போடுவார். மாமனார் ஆச்சு எதாவது பண்ணி தானே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோட அப்பா வந்துட்டு 20 வருஷம் உன்னை வளர்த்துருக்கமா, நீ இதெல்லாம் செஞ்சதே இல்லை, இப்போ என் பொண்ணு ரொம்ப வளர்ந்துட்டா, எல்லா விஷயத்தையும் அவளே செஞ்சுக்கிறான், இதுக்கு மேலே எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பார். அப்போ ஹீரோயின்ட்டு இல்லைப்பா அப்படிலாம் பேசாதீங்க, ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் வந்து நிறைய செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சரிப்பா நீ ஏதாவது சமையல் செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்ட ஒரு மாதிரி ஹீரோ கிட்ட வந்து கேட்பாங்க. ஹீரோ வந்துட்டு நான் இது செய்வேன் அது செய்வேன், நான் வந்துட்டு நிறைய பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணியிருக்கேன்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அப்போ வந்து ஹீரோட அப்பா வந்துட்டு நீங்கள் வந்து 2 நாள் தானே ஆச்சுன்னு சொன்னேன், எப்படி இவ்வளோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருப்பாங்க. ஹீரோன்ட்டு இதெல்லாம் 2 நாளில் தான்ப்பா சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து 2 நாள் கை காமிச்சிட்டு கம்முன்னு அமைதியாயிருவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க புதுசாக வந்துட்டு ஒரு ஸ்டுடியோ வாங்கியிருப்பாங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அந்த ஸ்டுடியோவெல்லாம் போய் காமிப்பாங்க. இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா, நான் வந்து உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ரெடி பண்ணேன் அப்படிங்கும்போது, ஹீரோன்ட்டு நீங்கள் எனக்காக உருவாக்கின உலகம் இது தானே, உண்மையிலே வந்து இது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோ வந்துட்டு சரி இங்கே ஏதாவது மிஸ் ஆகுதான்னு பாரு, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு மாடல் மாதிரி போஸ்ட் கொடுத்துட்ருப்பாங்க ஹீரோயின். ஹீரோ அப்படியே மூட்டை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. பக்கம் நம்ம ஜியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீரோட அப்பா கால் பண்ணி, நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு வா, உங்கள் அக்காவை வந்து வெளியே அனுப்பிச்சிடலாம், நான் வந்துட்டு ஹீரோ வந்து டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஜியோ வந்து வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோட அப்பா ஜியோலாம் உட்காந்து சாப்பிடும்போது, சரிப்பா சாப்பிட்லாமா அப்படிங்கும்போது, இல்லை அங்கிள் ஹீரோயின் வந்து வெளியே போயிருக்கல, வர வரைக்கும் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவாங்க. ஜியோ வந்துட்டு அவளை வேணும்னே நாங்கள் தானே வெளியே அனுப்பிச்சிருக்கோம், அவன் எப்படி வருவா அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. ஹீரோயினோட அப்பா வந்துட்டு இல்லைப்பா வேணுங்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டுக்காக வெளியே போயிருக்கா, சீக்கிரம் வந்துருவான்றதான் அந்த லூஸ் அப்படி சொல்லுது அப்படின்ற மாதிரி சமாளிச்சிருவாங்க. ஹீரோக்கு புரிஞ்சு போகிறவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோட அப்பா நல்லா கவனிக்கணும்னு நினைப்பாரு. பட் ஜியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே புந்து எல்லாத்தையும் கெடுக்கிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருப்பார். எப்படின்னா ஹீரோவை பற்றி ஒரு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அட்டெம்ப்ட் எடுக்கும்போது ஜியோ வந்து அதை வந்து எல்லாத்தையும் தட்டி கழிக்கிற மாதிரியே பண்ணிட்டுருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ வந்து கஃபேக்கு வந்துடுவாங்க. கஃபேக்கு வந்து சரி காஃபி போடலாம் அப்படிங்கும்போது வந்துடுவாங்க. ஏன் நீ கிளாஸ் எடுக்க வரல, ஏன் என்னை பார்க்க வரல அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது, இல்லை நான் கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, சரி நான் உனக்கு காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபி பீன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ் பண்ணிட்டுருப்பாங்க. அப்புறமா வந்து காஃபிக்கு வந்து அந்த ஹாட் வாட்டர் ஊற்றும் போது நம்ம ஜியோ வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்துட்டு அந்த காஃபி வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு ஸ்மெல்லே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஜியோ வந்துட்டு இல்லையே ஸ்மெல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படிங்கும்போது 2 பேரும் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் அப்படியே வந்து திரும்பும்போது வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் வந்துட்டு அப்படியே கிஸ் பண்ணிக்கிற மாதிரி நடந்துடும். வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க, நீ தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஹீரோயின் வந்து பார்த்தா வீட்டில் வந்து ஹீரோ ஒரு பக்கம் கிடப்பார், ஹீரோயினோட அப்பா ஒரு பக்கம் கிடப்பார். சரிம்மா என்னெல்லாம் பார்த்தது போதும், ஹீரோ நீ பார்த்துக்கோ நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவர் போய் படுத்துருவார். ஹீரோயினை வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ போய் எழுப்பும்போது அவர் வந்துட்டு அங்கிள் நான் உங்களை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருப்பாங்க. ஜியோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஈக்கு என்ன பிடிச்சிருக்குமா, அவள் வேறு என்ன பெஸ்ட்டுன்னு சொன்னாலே அப்படின்ற மாதிரி
லெவலில் யோசிப்பாங்க. ஈன்ட்டு அவங்ககிட்ட அவனோட வீசாட் நம்பர் கூட என்கிட்ட இல்லையே, அவனுக்கு வந்து உண்மையிலே என்ன பிடிச்சிருக்குவான், இல்லை எனக்கு வந்து அவனுக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கும், நமக்கு வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி அவங்க திங்க் பண்ணுவாங்க. ஜியோ வந்துட்டு எனக்கு உண்மையிலே அவளை பிடிச்சிருக்கு, ஆமாம் உண்மையிலே எனக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஹீரோயின் பெட்லேருந்து கண்ணு முழிப்பார். கண்ணு முடிச்சுட்டு ஹீரோயினோட அப்பா உள்ள வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு அப்படியே போத்திட்டு படுத்துருவார். ஹீரோயின் கிட்ட உங்கள் அப்பா எங்கே அப்படிங்கும்போது அவர் டோர்கிட்ட தான் இருக்கார் அப்படின்னோடனே ஹீரோ வந்துட்டு மறுபடியும் வந்து பெட்ஷீட்லாம் போத்திட்டு படுத்துவாங்க. ஹீரோயின் வந்துட்டு டே நான் சும்மா சொன்னேன், அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கிங் போயிருக்காங்க, அப்பா வந்துட்டு இனிமேல் நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இருக்கல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. உடனே ஹீரோ வந்துட்டு அப்படின்னா நான் அஃபிஷியலாக இங்கே வந்துட்டேன்னா நான் இந்த வீட்டுக்கு கூடி சீக்கிரம் மருமகன் ஆயிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம ஜியோ வந்து பார்த்திங்கன்னா ஈயை போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு 2 பேரும் ஃபஸ்ட்டு பேசிக்க மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜியோ வந்து ஈயோட வாய்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ளே பண்ணி விடுவாங்க. நம்ம ஈ வந்து கேட்பாங்க, கேட்டுட்டு என்னோடய வாய்ஸை வச்சுட்டு நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ ஜியோ என்ன சொல்லுவான்னா, உன்னோட வாய்ஸை வச்சு நான் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து க்ரியேட் பண்ணலான்னு இருக்கேன், இந்த அயன்மேன் யூஸ் பண்ணுவேன் ஜாவிஸ் அது மாதிரி, அதுக்கு வந்து உன்னோட வாய்ஸை யூஸ் பண்ண போகிறேன், வேர்ல்டே வந்து உன் வாய்ஸை கேட்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா கிஸ் பண்ணிடுவாங்க. கிஸ் பண்ணிவிட்டு உனக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லை நான் வந்து முதல்லேருந்து சொல்கிறேங்கிற மாதிரி ஆரம்பிப்பார். பட் எனக்கு வந்து உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. 2 பேரும் கிஸ் பண்ணிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு லியாங்க தவிர எல்லோரும் ஜோடி ஜோடியாக தான் சுற்றுறாங்க. சரி விடுங்க. இந்த பக்கம் ஹீரோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா எதையோ மறந்து தொலைச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஹீரோட அப்பாவை தேடி பார்க்கும்போது அவர் வீட்டில் இருக்க மாட்டார். ஹீரோயின் கால் பண்ணுவாங்க, பட் எடுக்க மாட்டாங்க. ஹீரோன்ட்டு சரி பதட்டமாகாத, இங்கே ஏதாவது வாக்கிங் போயிருப்பாங்க, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்ப்பாங்க. வாக்கிங்கும் வந்து அவர் போயிருக்க மாட்டார். அப்போ ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி எங்கள் அப்பா வந்து எங்கே வெளியே போனாலும் அர்ஜென்ட்டாக போனால் ஸ்டிக்கி நோட்ஸ் மாதிரி எழுதி கிச்சனில் வைப்பாங்க, பார்க்கலாம் அப்படிங்கும்போது ஹீரோன்ட்டு நான் கிச்சனில் தேடி பார்த்தேன் கிடைக்கல, எங்கேயாவது மறந்து வச்சுருப்பாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேடும்போது என்ன ஆகுனா ஒரு லெட்டர் கிடைக்கும். ஹீரோயினோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் கைடாக தானே இருப்பார். அவர் வந்து நிறைய இடத்துங்களுக்கு போகும்போது நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, வழியெல்லாம் தப்பாக சொல்லியிருக்காரு, நிறைய பிரச்சனையே இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இந்த விஷயம் ஹீரோயினுக்கும் தெரிஞ்சிடும். ஏன் அப்பா வந்து நம்மகிட்ட இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோ வந்து தேடிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் கிடைக்கும். அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோட அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்னீஷியா இருக்கிற மாதிரி போட்டிருக்கும். அதாவது சில விஷயங்களை அப்பப்போ மறந்துடுவாங்க, அந்த மாதிரி ஒரு நோய். இதை வந்து ஹீரோயினுக்கும் வந்து சொல்லிடுவாங்க ஹீரோ. அப்போ ஹீரோனோட அப்பாவுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதா கால் வரும். கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் ஹீரோன்ட்டு உங்கள் அப்பாட்ட வந்து எதையும் வந்து மனசோட வச்சுக்கிற மாதிரி பேசாத, நல்லபடியாக பேசு அப்படிங்கும்போது ஹீரோனோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் மறந்துருந்தாலும் ஹீரோயினுக்கு என்ன பிடிக்கும் அவங்களுக்கான பிடிச்ச ஸ்நாக்ஸை வந்து வாங்கிறதுக்கு மறந்துருக்க மாட்டாங்க. ஹீரோயின் இப்போ கூட எனக்கு பிடிச்சதுனப்பா வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசு விட்டு 2 பேரும் எமோஷனலாக பேசிப்பாங்க. ஹீரோ தான் வந்துட்டு சரி வாங்க அங்கிள் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு ஹீரோட அப்பாவை தூங்க வைப்பாங்க. அதோட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹீரோயின்கிட்டே சமாதானப்படுத்துவாங்க, பெருசாக எடுத்துக்காத நான் கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஹீரோட அப்பா கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோயினும் அப்படியே படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்துட்டு அவங்களுக்கு பெட்ஷீட்லாம் பற்றி விட்டுட்டு நீ வந்து இதை பெருசாக எடுத்துக்காத, இதை நினச்சி வரி பண்ணாத, என்னாலும் நான் கூட இருக்கேன் அப்படிங்கும்போது ஹீரோயின்ட்டு நான் வந்து உங்க கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் நான் முன்ன மாதிரி விளையாட்டுத்தனமாக இருக்க முடியாது, அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் நான் வந்து பணம் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோன்ட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இல்லை நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஹீரோவோட அந்த ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இறக்கி வைக்கிறதுனும் ஒரு பக்கம் அந்த டப்பிங்லாம் பண்ணி அது மூலிமா வந்து காசு சேர்க்குறதும் ஹீரோயின் வந்து பிஸியாக இருப்பாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்டுடியோவில் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஸ்டுடியோக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. 2 யூலின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயினோட நேமெல்லாம் வந்து அப்படியே மிங்கிள் பண்ணி நான்சி அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து நேமெல்லாம் சொல்லிட்டு இருப்பார். இப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையாக வந்து ஸ்டுடியோவிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கும். அப்போ ஹீரோயின் வந்து லைட் சேசர்னு சொல்லி வைக்கலாம், இங்கே வர மக்கள் வந்து அவங்களுக்குள்ளே கெட்டதெல்லாம் மறந்து லைட்டை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது ஹீரோ ஒத்துப்பார். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டுடியோ வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இவங்க வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் தேவை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஜாங் மாதிரி ஹீரோக்கு இப்போ ஒரு இன்வெஸ்டர் தேவை. ஸோ அதுக்காக வந்துட்டு இன்வெஸ்டரை பார்க்கலான்னு சொல்லி போயிருப்பாங்க. ஹீரோயினை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கேன் அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் ஃபேமஸான ஃபேஸுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்வெஸ்டர் வந்து பெருசாக பேசியிருக்க மாட்டார். ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து உனக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தால அடுத்த இன்வெஸ்டரை பார்க்கும்போது நீ எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இன்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவை பார்த்தோன்னே இந்த ஃபேமஸான லின்னன் தானே நீங்கள் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் தானே, நீங்கள் எப்போங்க இப்போ அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு டப்பிங் ஜாம்பவான்னு நினச்சேனே அப்படிங்கும்போது ஹீரோன்ட்டு நான் ஏதாவது உன்னை கொடுமைப்படுத்துறேனாப்பா, தேவையில்லாமல் உன்னை வேலைக்கு வச்சுருக்கேனா அப்படிங்கும்போது இல்லை மேடம் நான் வந்து பார்த்திங்கன்னா விருப்பப்பட்டு தான் இந்த வேலைக்கு வந்தேன், அது மட்டும் இல்லாமல் உங்களோட நான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கேன், என்ன பண்ணுறது அசிஸ்டண்ட் வந்து உங்களோட ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டுருப்பாங்க. நம்ம சிஓக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து கால் வரும். கால் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, அது மாதிரி உங்களோட ஒர்க்கை வந்து நாங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தோம், எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு, நாங்கள் வந்து அதை கமர்ஷியலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஆசைப்பட்றோம், உங்களுக்கு வில்லிங் இருந்தால் நீங்கள் வந்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஜியோ வந்து திருன்னு முடிச்சுட்டு இருப்பார். இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எபிசோட் முடியுது.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த 2 எபிசோடும் சப்டைட்டில் கிடைச்ச உடனே சீக்கிரமாக நான் வந்து ரிவ்யூ பண்ணிடலாம். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் நண்பன் ஆர்வி. பை கைஸ்.